தான் மாதாஜி உண்டு. நம்மளா தனியா படிக்கணும்லாம் முடிய மாட்டேங்குது மாதாஜி. அதனாலதான் ஆமா கிளாஸ் மாதாஜி. அதனால தான் இந்த இது லெவல் 2 லெவல் 3 எல்லாம் அட்டென்ட் பண்ணும்போது இந்த பக்தி சாஸ்திரி எல்லாம் பண்ணும்போது பகவத்கீதை நம்ம ரொம்ப நல்லா சிஸ்டமேட்டிக்கா படிப்போம். இல்லைன்னு நம்மளா கையில எடுத்து பண்றது சிரமம் தான் அது. ம்ஹும். கண்டிப்பா நம்மளா பண்றதுன்றது கொஞ்சம் அது ஒரு ஒரு தடவை அந்த பிராக்டிஸ் வந்துருச்சுன்னா அப்புறம் வந்துரும். அதுக்கு மட்டும் டைம் எடுக்கும் ரொம்ப. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் அசோசியேஷன்ல தான் முடியும். ஹரி போல். மாதாஜி கிருஷ்ணா. பண்றீங்களா? जय श्री कृष्ण ஹரே पंद्रह माता जी हरे कृष्ण जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री द्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे हरे राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 हरे राम हरे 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 कृष्ण हरे राम हरे हरे कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण हरे राम हरे हरे कृष्ण हरे राम हरे हरे कृष्ण राम हरे हरे राम हरे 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 कृष्ण हरे राम हरे हरे कृष्ण हरे राम हरे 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 कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण हरे हरे राम हरे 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 कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण हरे हरे राम हरे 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 कृष्ण हरे हरे राम हरे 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 कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण हरे हरे राम हरे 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 कृष्ण हरे हरे राम हरे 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 कृष्ण हरे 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 राम हरे हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे
हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम राम हरे कृष्ण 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 राम हरे कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे कृष्ण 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 हरे राम हरे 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 कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे राम हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण हरे कृष्ण राम कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण राम हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण राम हरे कृष्ण हरे कृष्ण हरे हरे कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे राम हरे हरे कृष्ण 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 हरे राम राम हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். ரொம்ப அழகா हरे chant कृष्णा பண்ணிருக்கீங்க. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा माता जी। ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண சிவகாமி மாதாஜி, பிரணாம்ஸ். हरे हरे कृष्ण माता जी। கிருஷ்ணா, ஹரி போல். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் கிளாஸ். ஒரு நிமிஷம் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா, வெங்கடேஷன் பிரபுஜி, பிரணாம்ஸ். हरे कृष्ण माता जी ஹரே प्रणाम। கிருஷ்ணா, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா, ருக்மிணி மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா, ஹரி போல்.
ஓகே, நம்ம வந்து தேர்ட் சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம் பகவானோட அனுகிரகத்தில். L2 அதில் பார்க்குறோம் கர்ம யோகம். அதை நம்ம பார்க்கறது செயல்களால் நம்ம பகவானோட எப்படி சம்பந்தப்படுத்திக்கணும் அப்படின்றது. பிரசாதம் 3.9 விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் 4 பாயிண்ட். ஸோ அந்த வகையில் நம்மளோட செயல்கள் எல்லாம் பகவானுக்காக டெடிகேட் பண்ணுறதா இருக்கணும் அப்படின்றதான். மற்ற செயல்கள் எல்லாமே நம்மளை பந்தப்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுதான் வந்துட்டு ஸ்லோகம் நம்ம பார்த்தது. விஷ்ணுவிற்காக அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. அப்போ பகவானுக்காக செய்யும்போது நமக்கு முக்தி கிடைக்குது. பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணாத செயல்கள் நம்மள பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்ற ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு நிலையில நம்மள வச்சிருக்குது. மாய சக்தியில நம்ம இருக்கோம். 3 விதமான துன்பங்கள் அனுபவிக்கிறோம். அதுக்கப்புறம் பர்த், டெத்து, ஓல்டேஜ், டிசீஸ் அதுவுமே சிரமம்தான். ரெண்டாவது எதுவுமே நிரந்தரமும் கிடையாது. நிறைய ஆன்சைட்டி, ஃப்ரஸ்ட்ரேஷன் இதெல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் இந்த ஜட உலக வாழ்க்கை அப்படின்றது அவ்வளவு ஒரு உயர்ந்தது கிடையாது. எதெல்லாம் நம்மளுதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளுது இல்லை. அப்படின்ற பட்சத்தில் ஒரு டெம்பரரியான ஒரு வாழ்க்கை, அந்த மாதிரி வாழ்க்கையில் நம்மளை பந்தப்படுத்தும் எது பகவானுக்கு சமர்ப்பணம் செய்யாத செயல்கள் அப்படின்றது. ஸோ அதனால் கர்மயோகத்தில் நம்ம வந்து பகவானுக்காக சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயல்கள் செய்யணும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அப்படி நம்ம ஸ்லோகங்களோட பார்க்கலாம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணணுமா இல்லையா? ஓகே, ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுமா ருக்மிணி மாதாஜி? இல்ல புஸ்தகம் இருக்கு மாதாஜி. அப்போ சரி, அப்போ ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் மாதாஜி. பரவாயில்ல மாதாஜி. अज्ञानतिमिरान्तस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवं त्वांश्च श्रीरूपं साग्रजातं गणरघुनाथाविदं तं सज्जजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सह गण ललिता श्री विशाखान विदांश. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगतपते गोपेशु गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन कौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். நல்லபடியா நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம், பகவான் பரம்பரை ஆச்சாரியர்களுக்கு. இப்போ நம்ம நேத்திக்கு பார்த்த ஸ்லோகத்துலேருந்து நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம், சரியா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நேத்திக்கு என்ன நம்ம பார்த்தோம்? எந்த ஸ்லோகம் நம்ம பார்த்தது? இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. முப்பத்தஞ்சு வரைக்கும் பார்த்தோம் மாதாஜி. அதான் மாதாஜி. 32 34. இதுல ஒரு டவுட் நேத்திக்கு இல்லையா? ரொம்ப மந்த புத்தியில டக்குன்னு மறந்துட்டேன். இதுல விஷயம் என்ன அப்படின்றத சொல்றது சரியா கனெக்ட் ஆகாம சிரமப்பட்டேன். அப்புறம் போப்பட்டு எடுத்து வாசிச்சு பார்த்தப்ப தெரிஞ்சது. அது நேற்று சொன்ன அந்த விஷயம்தான். ஆனால் அதை கரெக்டாக எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் விட்டது தான். என்னென்னா வந்து நம்மளோட இந்த புலன்கள் மனம் எல்லாமே ரொம்ப
ஆக்டிவாக இருக்கும் இல்லையா, அது வந்து அடக்குமுறையில் நம்மளால் சாதிக்க முடியாது. ஸோ அதனால் அதை வந்து நம்ம வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து நம்மளோட சாதனாவை செஞ்சோம் அப்படின்னா அது வந்து அவ்வளவு நல்ல ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் நம்மளுக்கு கொடுக்காது. சரியா? அதுதான் ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையை பின்பற்றுவதால் நம்ம எல்லாருமே இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்தோட சப் சம்மந்தப்பட்டு நம்மளோட செயல்கள்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? அறிவு சான்ற ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகின்றார். இதுல ஞானிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்கலாம் வந்து இந்த சாங்கி ஃபிலாசபி ஃபாலோ பண்றாங்க இல்லையா? தபஸ் அப்படின்ற ஒரு இல்லை, சுய இயற்கை அப்படின்றது. சரிங்களா? அதாவது ஆத்ம நிலையில இருக்கிறது. அதுதான். அதில் இதில் என்னன்னா, அந்த ஒரு கண்ட்ரோல் பண்ணி வரும்போது அதில் என்ன ஆகும் அப்படின்னா ஃபால் டவுன் வந்துடும். சரிங்களா? அப்போ அதனால் எதையுமே நம்ம என்னென்னா நம்மளோட இயல்பில் பண்ணணும். அதே பக்தி மார்க்கமாக பண்ணணும். அதுதான் நம்மளுக்கு இங்கே தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ அப்போ அதுதான் இங்கேயும் நம்ம பார்த்தது. பொறாமை மனப்பான்மை கொண்ட உண்மை ஞானம் இல்லாதவனுக்கு பக்குவம் அடைவதற்கு கதியே இல்லை. ஒருவரும் அவரது சுய இயற்கையின்படியே செயல்படுகின்றனர். யாரு? மெட்டீரியல் வாழ்க்கையில வாழ்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணங்கள்ல தன்னோட செயல்களை அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கிறவங்களுக்கு பக்குவம், அந்த பக்தி, அந்த மார்க்கத்துல அவங்களுக்கு ஸ்திரமா ஈடுபடுறது சிரமமா இருக்கும். சரிங்களா? அதை நம்ம பார்த்தது. இதுல வந்து புலன்கள் மற்றும் புலன் கவர்ச்சி பொருட்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. கண்டிப்பா. இல்லைங்களா? நமக்கு இப்ப இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கு. அதுலயும் ஒரு பிரின்சிபல் என்ன? போப்பட்ல பிரபுபாதா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல வாழறது அப்படின்றது வேதிக் கல்ச்சர்ல நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட முறை அப்படின்றது. சரிங்களா? அதையே வந்து தவறான முறையில அந்த புலனின்ப விஷயங்கள ஈடுபடக்கூடாது அப்படின்றத வேதிக் கல்ச்சர்ல நம்ம பார்க்கறது இல்லைங்களா? அப்ப புலன்கள் மற்றும் புலன் கவர்ச்சிகள் பொருட்கள் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிமுறைகள் உள்ளன. இந்த மாதிரி நிறைய நமக்கு எல்லா புலன்களையும் நம்ம எப்படிலாம் ஒழுங்குபடுத்துறது, எப்படி ஒரு ஹியூமன் லைஃப் நம்ம வாழறது அப்படின்றது வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல இருக்கு. இத்தகைய விருப்பு வெறுப்புகள் கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்து விடக்கூடாது. சரிங்களா? அதை வந்து என்னன்னா, அந்த விருப்பு வெறுப்பு வருது இல்ல, அதுல வந்து கட்டுப்பாடு அப்படின்றது வரக்கூடாது. அதுதான் இதை வந்து பர்பட்ல என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இப்போ ஆப்போசிட் ஜெண்டர்ல ஒரு ஈடுபாடு இருக்கு அப்படின்றதுலயே வேதிக் கல்ச்சர் ஸ்டைல்ல அது வந்து என்ன பண்றாங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல அது போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். ஆனா அதையே வந்து என்னன்னா, கட்டுப்பாட்டுல நம்ம கொண்டு வந்தோம்னா, என்ன ஆயிடும் அப்படின்னா, அதுவே வந்து தன்னுணர்வு பாதைக்கு ஒரு தடைக்கல்லா மாறிடும். நம்மள ப்ராக்ரஸ் பண்ண விடாது. ஏன்னா புலன்கள், புலனுணர்ச்சி எல்லாமே என்னன்னா, ரொம்ப ஆக்டிவா இருக்கிறது. சரிங்களா? எவ்வளவுதான் கட்டுப்படுத்தினாலும், அது என்ன ஆயிடுது அப்படின்னா, ஒரு நேரத்துல வெளிப்பட்டுடும். சரிங்களா? எல்லா புலன்களும் அப்படிதான். ஸோ அதனால அ கட்டுப்படுத்தக்கூடாது. ஆனா, அது எப்படி விதிமுறைக்கு உட்பட்ட நிலையில அத நம்ப எடுத்துக்கிறது தப்பு கிடையாது. சரிங்களா? அதுதான். ஏனெனில் இல்லன்னா கட்டுப்படுத்துனோம்னா, தன்னுணர்வு பாதை ஸ்பிரிச்சுவலா ப்ராக்ரஸ் ஆகுறதுல நம்மளுக்கு சிரமமாயிடும். சரிங்களா? அத நம்ம இங்க பார்க்கறது. இதுதான். அதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள் வந்துச்சு. என்னதான் வந்துட்டு கட்டுப்பாடோட தபஸ்ல ஈடுபட்டு அ முக்தி மார்க்கத்த ஃபாலோ பண்ணாலும், அதுலயும் என்ன ஆகுது? வீழ்ச்சி அப்படின்றது வருது இல்லையா? அதான் அற்புதமான சாலையிலும் விபத்துக்கள் நேர வாய்ப்புகள் உள்ளன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கறது. எனவே ஒழுங்குபடுத்தப்பட்ட புலனின்பத்தின் மீதான பட்டுதலையும் சகலவித முயற்சிகள் மூலம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து அந்த கோர் பாயிண்ட்டு. பர்பட் படிச்சோம் அப்படின்னா, இந்த விஷயம் தான் நம்மளுக்கு தெரியும். அப்ப நம்ம வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பண்றதுன்றத விட, சாதனா பக்தியில சரியான முறையில கைடன்ஸ்ல நம்ம வந்துட்டு அ இருக்கிறது. வேதிக் கல்ச்சர் ஸ்டைல் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப உத்தமம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இந்த ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? இது ஸ்ட்ரெய்ட்டான ஸ்லோகம் தான். மத்தவங்களோட கடமையை ஏத்து அத சரியா செய்யறத விட, தன்னோட கடமைய ச செய்து அதுல
அழிவடைவதும் சிறந்ததாகும் அப்படின்றது என்ன நம்ம தெரிஞ்சு இதே மாதிரி 18th சாப்டர்லையும் உண்டு. சரிங்களா? ஆம், இந்த இந்த ஸ்லோகம் இந்த 2 ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அர்ஜுனன நம்ம பேஸ் பண்ணி அவங்கள எக்ஸாம்பிள வச்சு பார்த்தோம்னா, அவங்க ஒரு சத்திரியன் இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க? போர் பண்ண வேணாம்னு விலகிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப என்ன ஆகுது? வேற ஆசிரமத்துக்கு அவங்க போகணும். இல்லையா? ஒரு பிராமண அ க கல்ச்சருக்கு போகணும். தபஸ்வியா காட்டுல வாழறது அப்படின்றது. ஆனா அவங்க இப்ப சத்திரியன்னா எந்த குணத்த பேஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, ரஜோகுணத்த பேஸ் பண்ணி சத்திரியன் இருப்பாங்க. அந்த வீரம், இந்த விஷயங்கள்லாம் அவங்ககிட்ட ரொம்ப அதிகமா இருக்கும். ஆளும் திறன் இதெல்லாம். அதே பிராமணர்களுக்கு அப்படின்றது ரொம்ப பொறுமை, ஞானத்த விருத்தி பண்றது, கிளீன்லினஸ் இந்த மாரிலாம் இருக்கும். சரிங்களா? இதுவும் நம்ம 18 சாப்டர்ல பார்க்குறோம். அந்த முக்குணங்கள்ல பிராமணர்கள் எப்படி இருப்பாங்க, சத்திரியர்கள் எப்படி இருப்பாங்கன்றதெல்லாம். ஸோ இப்ப இந்த குணங்கள பேஸ் பண்ணி தான் அந்த வர்ணாசிரம முறை இருக்கு இல்லையா? ஸோ அப்ப ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவங்க கடமைகள சரியா செய்யறது தான் சிறந்ததே தவிர, அடுத்தவங்களோட கடமைய ஏத்து, அதுல நம்ம வந்துட்டு அ சரிவர செய்றதுன்றது அவ்வளவு உயர்ந்தது கிடையாது. இப்ப இதுல வந்து தோஷம் இருக்குதான். என்னன்னா இவங்க எல்லாரையும் அழிக்கணும் அப்படின்னும்போது. ஆனா, அத செய்யறது தான் சரியே தவிர, இன்னொரு ஆசிரமத்துக்கு போறதுன்றது சரி கிடையாது. அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இது வந்து இப்போ அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணனால, நமக்கு என்ன லைஃப் லெசன் அப்படின்னா, நமக்கு எல்லாருமே சூத்திரர்கள் தான். சரிங்களா? அதனால நம்ம எல்லாருமே இப்ப கலியுகத்துல இந்த அ பிர பிராமணர், சத்திரிய, வைஷ்ய, சூத்திரர்கள் அந்த வகையில எல்லாருமே சூத்திரர்கள் தான். அப்படின்னும்போது நமக்கு என்ன கடமையோ அத நம்ப செய்யணும். சரிங்களா? அதுதான் ப்ராப்பரா பானபை பரம்பரால இணைஞ்சு நம்ம இப்ப செய்ற சாதனா பக்தி அப்படின்றது. ஓகேங்களா? அத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்து இது பண்ணக்கூடாது. இமிட்டேட் பண்ணக்கூடாது. இமிட்டேட் பண்ணோம்னா என்ன ஆகும்? அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ஒரு விஷயத்த நம்ப உணர்ந்து புரிஞ்சு பண்ணும்போது, அது அப்படியே நிலைச்சு நிக்கும். அதே நம்ம ஒருத்தவங்க செய்றாங்கன்னு நம்மளும் அதே மாரியே நம்மளும் இமிட்டேட் பண்ணோம் அப்படின்னா, அது தப்பும் தவறுமா ஆகும். ரொம்ப காலத்துக்கு நீடிக்காது. சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கறது. அப்ப அவங்கவங்களுக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமையோ அத செய்யறது தான் சரியான முறை. பிறருக்காக விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதை விட, தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை பூரண கிருஷ்ண உணர்வுடன் நிறைவேற்ற வேண்டும். இதுதான் நம்மளுக்கு லைஃப் லெசன். சரிங்களா? நமக்கு என்ன கடமைகள் இருக்கோ, அத நம்ப கிருஷ்ண உணர்வுல செய்யணும். இப்ப நம்பள சூத்திரர்கள் அப்படின்ற பட்சத்துல, நமக்கு வந்துட்டு இப்ப பானஃபைட் பரம்பராவுல குரு மூலியமா நமக்கு என்னன்னா மந்திரம் கிடைக்குது. அது 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணணும். கிருஷ்ண உணர்வுல. ஏன்னா ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணனால தவறுகள் பண்ண மாட்டோம். சரிங்களா? தவறுகள் பண்ணிட்டு நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்க முடியாது. சரியா? ஸோ அதனால அதுவும் முக்கியம். அதே மாதிரி சாண்டிங், அப்புறம் வந்து இந்த மற்ற சாதன பக்தி எல்லாம். சரிங்களா? அதுவும் முக்கியம். நெறைய கிரந்தங்கள் கேட்கணும். கிருஷ்ண பக்தின்றது என்னன்னா, நெறைய கேட்கறது, நெறைய சொல்றது. சரிங்களா? சேவா, வைஷ்ணவ சேவா பண்றது. அப்புறம் பகவானுக்கு டெய்டி வொர்ஷிப்ல என்கேஜ் பண்ணிக்கிறது. இந்த மாரி விஷயங்கள் தான். 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ல அதெல்லாம் வந்துரும். அப்ப நம்பலாம் எப்படி இருக்கணும்? அப்படின்னா, நீங்கள் தனித்துவத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளீர்கள். இது ரொம்ப அழகா இருக்குல்ல கேட்கறதுக்கு. இல்லையா? நம்ம யாரையும் பார்த்து இமிட்டேட்டே பண்ண வேண்டாம். நம்மளோட தனித்துவம்ன்றது ஒண்ணு இருக்கு. நம்ப ஒரு தனி ஆத்மா எல்லாரும். நம்மளோட நேச்சர்ல நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். நமக்கு என்ன அ விதிக்கப்பட்ட கடமையோ, அத நம்ப கிருஷ்ண உணர்வுல நம்ப கொண்டு வர்றது. சரிங்களா? அப்ப உங்கள் தனித்துவத்தை ரசித்து அனுபவிங்கள் அப்படின்றது வருது. இல்லையா? கண்டிப்பா. நீங்கள் நீங்களாக இருங்கள். ரொம்ப நல்ல ஒரு விஷயம் கிருஷ்ண பக்தியில இருக்கிறதுன்றது. நம்மளே நம்மள வேல்யூ பண்ணுவோம். அதுதான். சரிங்களா? அ நம்ப என்ன சொல்றது? அதுவே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு குடுக்கும். ம். அ இப்ப நம்ம வந்து அடுத்த ஸ்லோகம் நம்ம பார்க்குறோம். 36 ஸ்லோகம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஸ்லோகம்? வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம். ஆ, ருக்மிணி மாதாஜி வாசிச்சு குடுங்க. ஹரே கிருஷ்ணா. अदकेन प्रयुक्तो प्रयुक्तोऽयं ம், पापं सरति पुरुषः ம், अनिच्छन्न अभिवार्ष्य
க்ஷணேய பலாத்வ நியோஜிதः. அர்ஜுனன் கூறினான், விருஷ்ணி குலத்தவரே, விருப்பமில்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல் ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? ஹரி ஓம். கிருஷ்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட கேட்குறாங்க. ஸோ இப்போ இதில் எந்த டவுட்ஸும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரிங்களா? நம்ம என்ன பண்ண எனக்கு முக்கியமாக எனக்கு சரிங்களா? என்னென்னா நம்ம வந்துட்டு ரொம்ப ஹார்டான அந்த ஒரு விஷயம், அதாவது என்னன்னா நம்ம புலன்கள்லாம் கண்ட்ரோல் பண்ணி அது அந்த மூலியமா நம்ம வந்துட்டு பெர்ஃபெக்ஷன் வர்றதை விட நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நல்லபடியாக நம்மளோட புலன்கள்லாம் பகவான் மேலே என்கேஜ் பண்ணி நம்மளுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன இருக்கோ அதை நம்ம கிருஷ்ண பக்தியில் நம்ம கொண்டு வர்றது அப்படின்றது தான் ஒரு சரியான நிலையை நம்ம பார்க்குறோம். அதுலேயும் வந்து நம்மளுக்கு என்னென்னா நம்மளுக்கு வந்து இந்த இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்றது இருக்குது. சரியா? அதை நம்ம நல்ல இந்த வார்த்தை ரொம்ப நல்லா இருக்குல்ல, தனித்துவத்தை ரசித்து அனுபவியுங்கள் அப்படின்றது. சரிங்களா? அதனால் நம்ம யாரையும் இமிட்டேட் பண்ணணும்னு இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணால் ஃபாலோ பண்ணணும். நம்மளுக்கு இப்போ தெரியணும்ல, ஆனால் என்ன பண்ணணும், பக்தி எப்படி பண்ணணும்னு அதை வந்து ஆச்சாரியர்கள் வழியாக இப்போ டிவோட்டிஸ் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், அதை அந்த சேவைகளை பகவானுக்கான பக்தியை நல்லா ரசித்து நம்ம தனித்துவத்தோட நம்ம பகவானுக்கு நம்ம பண்ணணும். சரியா? அசல் நீங்களாகவே இருங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்தது அர்ஜுனர் வந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க பகவான் கிட்ட. சரியா? இதுவுமே நமக்கு எனக்கு நான் கேட்கணும் அப்படின்றது தான் அர்ஜுனர் கேட்குறாங்க. சரிங்களா? என்னன்னா, பலவந்தமாக ஈடுபடுத்தப்படுவது போல் ஒரு பாப காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? நம்ம எல்லாருக்குமே நல்ல வந்துட்டு புண்ணியமான செயல்கள், பக்தி பண்ணணும். சரியா? இந்த ஜட உலக பிறப்பிறப்பு சுழற்சியிலேருந்து வெளியில வரணும். எல்லாமே ஆசை தான். ஆனால் என்னன்னா, பலவந்தமாக ஏதாவது ஒரு அபராதம் ஏதாவது பண்ணிடுறோம் இல்லைங்களா? அஃபென்ஸ் ஏதாவது பண்ணிடுறோம். அது எதனால அப்படின்றது தான் அர்ஜுனர் கேட்குறாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு என்ன அப்படின்னா, ஆத்மா. சரிங்களா? ஆத்மா வந்து எப்பயுமே தூய்மையானது. ஸ்பிரிட் சோல். பகவானோட அந்தரங்க சக்தியோட அம்சம். ஆனால் நம்ம ஏன் வந்து இங்கே வந்து இப்படி கலங்கப்பட்டு சிரமப்பட்டு இருக்கோம்? பக்தி பண்ணாம நம்ம ஏன் இந்த மயக்க நிலையில கலங்கத்தோட சிரமத்தோட இருக்கோம் அப்படின்னா, ஜட இயற்கையில நம்ம சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால தான். சரிங்களா? அந்த முக்குணங்களோட ஆத்மா சம்பந்தப்படுறதுனால புலனின்ப விஷயங்கள்லாம் அனுபவிக்கணுன்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம், பக்தி பண்ணாமல் நம்ம தனியாக ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால நம்ம கண்டாமினேட் ஆயிரும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நம்ம வந்து கலங்கப்பட்டிருக்கோம். இது ஒரு மட்டி வாட்டர். ஆனால் நம்மளாம் ஸ்பிரிட் சோல். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய இதில் வந்து இந்த தண்ணியை ஊற்ற இந்த அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியில் போய் என்னாகும், ஒரு நேரத்தில் ஒரு பியூர் வாட்டர் இந்த கிளாஸில் வரும்ல, அந்த ப்ராசஸ் தான் பக்தின்றது. சரிங்களா? நம்ம நல்லா பக்தி பண்ண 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 நம்மக்கிட்ட உள்ள அந்த அனர்த்தங்கள், அந்த கட்டுண்ட நிலை எல்லாம் நம்மளை விட்டு விலகி நம்மளும் என்ன ஆயிடுவோம், ஸ்பிரிட் சோலை தூய்மை ஆயிடுவோம். சரிங்களா? அதுதான். இப்போ நம்ம வந்து அர்ஜுனன் கேட்ட அந்த கொஷினுக்கு பகவான் வந்து எப்படி உபதேசம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக இது வந்து வேறு இடத்துல வேறு அனாலிச்சு, நான் இங்கேயும் வந்துட்டு இதை நல்லா இருக்குன்றதுக்காக சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஆக்சுவலாக இதில் என்னென்னா ஒரு விஷயம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஸ்பிரிட் சோல் தூய்மையானவங்க, ஆனால் நம்ம இப்போ அசுத்தமாக இருக்கோம். ஏன்னா இந்த ஜடபுலக விஷயங்களில் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால. சரி, அப்போ இதுலேயே நம்ம எப்படி வெளியில் வரணும் அப்படின்னா, இந்த எக்ஸாம்பிள் பிரபுபாதா கொடுக்கறது தான். இந்த மடி வாட்டர் வெளியில் போகணும்னா நிறைய தண்ணி இதில் ஆட் பண்ண இந்த மடி வாட்டர்லாம் வெளில போயிட்டு ஒரு நேரத்தில் இது என்ன ஆகிடும், பியூர் ஆகிடும் இல்லையா? ஸோ அது மாதிரி நம்மளோட சாதனா நல்லபடியாக இருக்க நம்ம பியூர் ஆகிடுவோம். இப்போ நம்ம வந்து பகவானோட உபதேசம் நம்ம கேட்கலாம். யாருக்கு ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கு? வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வெங்கடேஷன் பிரபுஜி அவசியம் வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஸ்ரீ பகவான் உவாச்ச காம ஏஷ क्रोध ஏஷ ரஜோகுண சமுத்பவः மகாசனோ மகாபாப்மா வித்தத்யேனம் இஹ வைரிணம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் போது
இது இவ்வுலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான எதிரியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப நம்ம இதுல என்ன பாக்குறோம் அப்படின்னா அதுக்கான ஆன்சர். நம்ம ஏன் நம்ம தவறு பண்றோம், ஏன் பாபம் பண்றோம் அப்படின்னா அது இந்த ஆசை, காமம் அப்படின்றது. சரிங்களா? இந்த ஜடவுலக விஷயங்களை அனுபவிக்கணும், அதை ஆளணும், அடக்கி ஆளணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, இந்த ஜடவுலக விஷயங்கள். அதுதான் பகவான் சம்பந்தம் இல்லாம ப்ரைடோட நான் தான், நான் எனது அப்படின்ற நிலையில நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் காமம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரஜோகுணத்தின் உற்பத்தி ஆகும். இது எந்த குணத்தோட இது நேச்சர் அப்படின்னா ரஜோகுணம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம்ல, சாத்விகுணம், ராஜசகுணம், தாமச குணம். இந்த இது 14th சாப்டர்ல அதுல நிறைய ஆசைகளோட யார் இருப்பா? அது இந்த ஜட உலகத்தை அடக்கி ஆளணும், இதெல்லாம் அனுபவிக்கணும்னு ரஜோகுணத்துல உள்ளவங்க தான் இல்லையா? ஸோ அந்த ரஜோகுணத்திலேருந்து உற்பத்தி ஆகிற இந்த காமம் அதுதான் என்ன ஆயிடுது அப்படின்னா, கிடைக்காத பட்சத்துல என்ன ஆயிடுது அப்படின்னா இது தமோ குணத்துக்கு வந்துடும். சரிங்களா? எப்படியாவது இந்த உலகத்துல நம்ம அனுபவிக்கணுன்ற ஒரு இடத்துல அது என்ன ஆயிடுது அப்படின்னா பாவகரமான செயல்களை செய்ய தூண்டி விட்டுருது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான். அப்போ உண்மையான அன்பு பால் மாதிரியும், சுயநலமான அன்பு அப்படின்றது தயிர் மாதிரியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த உண்மையான அன்புல இருக்கணும். இப்படியும் எடுத்துக்கலாம். பரோதர்மம், சரிங்களா? சுயதர்மம் அப்படின்றது. நம்ம என்ன பண்ணணும்? பரோதர்மத்துல எப்பயும் நம்ம இருக்கணும். அதுதான் சரியான நிலை அப்படி நம்ம இங்க பார்க்குறோம். இதுல 2 சார்ட் குடுத்துருக்காங்க. இப்போ செகண்ட் சாப்டர்ல வர மாரியே. செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்க்குறோம்ல, புலனின்ப பொருட்கள்ல சம்மந்தப்படுறதுனால இது காமம் வருது. காமத்திலேருந்து கோபம், கோபத்திலேருந்து மதி இழப்பு இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அது மாரி இங்க அந்த சிறு சுதந்திரம்ன்றது ஒண்ணு உண்டு. அது என்ன மாரி சுதந்திரம் அப்படின்னா, ஆ பொதுவா ஆச்சாரியர்கள் சொல்றது என்னன்னா, இந்த பசு கட்டியிருப்பாங்கல்ல, பசு கன்றுக்குட்டி எல்லாம். ஒரு ஒரு முழம் கயிறுல வச்சு கட்டியிருப்பாங்க. அதுக்கு அந்த ஒரு முழம் கயிறு போற அளவுக்கு சுதந்திரம் உண்டு. அந்த குச்சில அது கட்டியிருப்பாங்க. அது என்ன பண்ணும், சுத்தி சுத்தி அந்த கயிறு எவ்வளவு தூரமோ, அவ்வளோ தூரம் அது நடந்து நடந்து வந்துட்டுருக்கும். இல்லையா? ஆனா, அதுக்கு மேல அதால போக முடியாது. அந்த மாரி தான் ஆத்மாக்களுக்கும் ஒரு சின்ன ஒரு சுதந்திரம் இருக்கு. சரிங்களா? அந்த சுதந்திரத்துல அவங்க என்ன செய்றாங்களோ, அதோட விளைவுகள அவங்க அனுபவிக்கிறாங்க. அப்ப ஜீவாத்மாவின் சொரூப நிலை, பகவானின் நித்திய சேவகன். இதுதான் நமக்கு ஃபைனல் அண்டர்ஸ்டாண்டிங் இதுதான். ஜீவாத்மாவோட ஸ்வரூப நிலை, நித்தியமான நிலை என்ன? ஆத்மாவோட ஸ்வரூப நிலை என்னன்னா, பகவானின் நித்திய சேவகன். பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மட்டும்தான். சரிங்களா? அது மட்டும்தான் நம்மளோட சொரூப நிலை. ஆத்ம நிலையில அது மட்டும்தான் நம்ம பண்ணணும். இத மனசுல தெளிவா பதிய வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம பகவானோட நித்திய சேவகன். அப்ப நம்ம எது செஞ்சாலும் பகவானுக்கான செயல்கள செய்யணும். ஆஃபீஸ் போறோம். அதுல ஒரு கான்ட்ராக்ட்ல நம்ம சைன் பண்ணி நம்ம வேலையில ஜாயின் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? டெடிகேட்டடா அந்த ஆஃபீஸ்க்கு, அந்த கம்பெனிக்கு நம்ம ஒர்க் பண்றோம். இல்லைங்களா? அது மாரி ஃபேமிலி, மேரேஜ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம்? டெடிகேட்டடா நம்ம ஃபேமிலிக்குன்னு நம்மளோட வாழ்க்கைய வாழ்றோம். அதே மாரி ஆத்மா அப்படின்றது பகவானுக்கு நித்திய சேவகன். அதுல நம்ம என்ன பண்ணணும்? டெடிகேட்டடா பகவானுக்கு பக்தி பண்ணணும். சரிங்களா? அதுவும் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் நம்மளுக்கு. நம்ம எப்படி ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்றோம்னா, அந்த ஆஃபீஸ் வேலைய கரெக்ட்டா செய்றோமோ, எப்படி ஃபேமிலி லைஃப் கொண்டு வரோம், ஃபேமிலிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருக்கோமோ, அதே மாரி நம்ம எல்லாருமே நித்திய சேவகன் பகவானுக்கு ஆத்ம நிலையில. அந்த செயலையும் நம்ம சரிவர பண்ணணும். ஓகேங்களா? ஆனா என்ன ஆயிடுதுன்னா, அத மறந்து ஆஃபீஸ் வேலையில ஆஃபீஸ் டைம்ல ஆஃபீஸ் வேலை பண்ணாம, வேற வேற இடத்துக்கு போனா என்ன பண்ணுவாங்க? நம்மள வெளில தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி அ ஃபேமிலி லைஃப்க்கு அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலிக்கு டெடிகேட்டடா இல்லாம, நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது செஞ்சுட்டு இருந்தோம்னா, ஃபேமிலி நல்லபடியா ரன் ஆகாது. இல்லையா? அது மாரி தான் நம்ப என்னன்னா நம்மள சொரூப நிலை பகவானுக்கு பக்தி பண்ணோம். அத மறந்துட்டோம். சரியா? சரீரம் சார்ந்த விஷயத்துல நான் எனது அந்த அகங்காரத்தோட, ஃபால்ஸ் ப்ரைடோட, ஃபால்ஸ் ஈகோவோட நான் எனதுன்ட்டு அதுவும் டெம்பரவரியான விஷயத்தலாம் என்னோடது, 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 என்னோடதுன்னு அதுல நெறைய அசட்டு, நெறைய ஆசைகள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு என்ன பண்றோம்? ரொம்ப சரியா வாழ்க்கைய வாழ்ற மாரி நம்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா சொரூப நிலை என்ன? பகவானுக்கு நித்திய சேவகன். அத மறந்துட்டு இந்த மாரி ஜட உலகத்துல வாழுறோம். அப்ப தன்னை ஜடத்தின் எஜமானராக நினைத்து ஜட ஜட வாழ்க்கையில கூட நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? கட்டுண்ட வாழ்வுல இருக்கோம். இல்லையா? நம்ம நினைச்ச நேரத்துல பிறக்கிறோமா? நம்ம நினைச்ச நேரத்துல மரணம் வருதா? நம்மளுக்கு ஓல்டேஜ் வராம இருக்கா? நம்மளுக்கு டிசீஸ் வராம இருக்கா? 3 வகையான துன்பங்கள் வராம இருக்கா?
எல்லாமே வருது இல்ல. அது மாதிரி கர்ம பலனையும் அனுபவிக்கிறோம். ஆனா என்ன நினைப்பு நமக்குன்னா, நான் எனது எஜமானன். நான் நினைச்சது நடக்கும். நான் நினைச்சதெல்லாம் நடக்கணும். அப்படின்ற மாரி ஃபேமிலிலயும் சரி, வெளிலயும் சரி, நம்ம என்ன பண்றோம்? இந்த ஜட உலக வாழ்க்கைய எஜமானனா நினைச்சுட்டு இருக்கிறோம் நம்ப. எந்த கஷ்டமும் எனக்கு இல்ல. நான் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படின்ற ஒரு அவ்ளோ பெரிய மாயை. அதாவது டெம்பரவரி எல்லாம் உண்மைன்னு காமிச்சு, உண்மையான பகவானுக்கு நித்திய சேவகன்றது மறந்து போற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மாயா சக்தி. சரிங்களா? பகவானுடைய சிஸ்டர். சரிங்களா? துர்காம்மா. ம். எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ராங் அப்படின்னா, நான் பகவானின் நித்திய சேவகன் மறந்தே போச்சு. ம். டெம்பரரியான விஷயத்துலலாம் இதெல்லாம் என்னது? அப்படின்னு சொல்லி அது வேற ஆளுமை வேற பண்ணணும். ம். அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான மாயாசக்தியில நம்ம அகம்பட்டிருக்கோம். அப்ப பகவானை விட்டு தனித்து அனுபவிக்க ஆசைப்படுகிறோம். பிரசாதத்திலேருந்து, அதாவது உணவுலேருந்து எல்லா விஷயத்தையும் என்ன பண்றோம்? அதெல்லாம் ஆஃபரிங்லாம் வேண்டாம். அதெல்லாம் வேதமாவது, சாஸ்திரமாவது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பகவான்லாம் கிடையாது. அதெல்லாம் ஏதோ மித்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க? நல்லா அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. தனித்து. சரிங்களா? ஆனா எதுவுமே அவங்க ப்ரிப்பேர் பண்ணதே இல்ல. அவங்க அனுபவிக்கிற அந்த மூச்சு காற்றா இருக்கட்டும், அவங்க சாப்பிடுற அந்த உணவா இருக்கட்டும், சரிங்களா? எல்லாமே என்ன அப்டின்னா, அந்த வெப்பமா இருக்கட்டும், உடல பாதுகாக்கிற அந்த வெப்பமா இருக்கட்டும், எல்லாம் இயற்கை பகவானோடது. ஆனா, அது எல்லாத்தையும் என்னன்னா, புறக்கணிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க தனியா. சரிங்களா? ஜடத்துடன் தொடர்பு கொள்கிறது. அப்ப இதுல எங்கேயுமே பகவான் வரல. அப்ப ஜட சக்தியோட சம்மந்தப்படுறோம். முக்குணங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. நமக்கே தெரியல. அந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணங்கள் நம்மள கட்டுப்படுத்திட்டு இருக்கு. அதுக்கேத்த செயல்கள்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அந்த எல்லா செயல்களுக்கும் கர்ம பலன் இருக்கு. அந்த பலன்களோட ரிசல்ட்ட நம்ம அனுபவிக்கணும் அப்படின்றதும் தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? எஜமானன்ற நெனப்புல இந்த முக்குணங்களோட கட்டுப்பாட்டுல நெறைய செயல்கள்லாம் செய்றோம். அதுவும் பலன் தரக்கூடிய செயல்களா செய்றோம். அப்ப ரஜோகுணத்தின் சம்பந்தத்தினால் அன்பு காமமாக மிகப்பெரிய எதிரி. இந்த நிலையில என்ன ஆகுதுன்னா, இந்த ரஜோகுணத்துல இருக்கிற சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தூய்மையான இந்த பகவான் நித்திய சேவகன் இருக்கு இல்லையா? அது அப்படியே காமமா மாறிடுது. சரிங்களா? எல்லாத்தையும் இந்த உலகத்துல நான் ஆண்டு அனுபவிக்கணும்னு. அது மிகப்பெரிய எதிரியாகிடுது நமக்கு. ம். அப்ப அந்த காமம் திருப்தி அடையாத போது, அது என்ன ஆயிடுது? கோபமாக மாறுகிறது. அத நம்ம 2ண்ட் சாப்டர்லயே பார்க்குறோம். 6.1 சாரி 2.62 அண்ட் 63 ஸ்லோகத்துல. அந்த 8 நிலைகள் நம்ம பார்க்குறோம்ல. அந்த 8 நிலைகள்ல கோபம் வந்து அறியாமையாக மாறுது. மதி இழக்க செய்யுது. அப்ப என்ன ஆகுது நம்ம திரும்பி இந்த இந்த முக்குணங்கள் செய்ற செயல்கள்னால நம்ம பிறப்பிறப்பு சுழற்சி, அந்த கர்ம பலன் அனுபவிக்கிறதுக்காக பிறப்பிறப்பு சுழற்சியில வந்துடுறோம். ஆனா என்னன்னா, இது எல்லாமே பரவால்ல. இது இது இதுல இருந்துக்கலாம். அப்படின்ற அளவுக்கு மாயா சக்தியில நம்மலாம் இருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் வேண்டாம். இதே பரவால்ல அப்படின்ற அளவுக்கு நம்ம வாழ்க்கை வாழறோம். இங்க வந்துட்டு இன்னொன்னு என்ன, அ அந்த சு அந்த ஃப்ரீ வில் இருக்கு இல்லையா? அது வந்து சரியான முறையில பயன்படுத்துறது. பகவானை சார்ந்து. சரிங்களா? அவருக்கு சேவை செய்ய ஆசைப்படுகிறது. சரி ஓகே. நான் வந்து ஆத்மா. நான் பகவானுக்கு நித்திய சேவகன். அப்ப பகவான் திருப்தினா எனக்கு திருப்தி. ம். அதுல கம்பெனி திருப்தினா நமக்கு போனஸ். இல்லையா? அதே மாதிரி ஃபேமிலில எல்லாம் நம்மளோட கடமைகள்லாம் நல்லா செய்றோம் ஃபேமிலினா, அப்ப நமக்கு திருப்தி. சரி எல்லாரும் பசங்க, அப்புறம் ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப், ஒய்ஃப்னா ஹஸ்பண்டு, அம்மா, அப்பா எல்லாம் திருப்தியா? நம்மளும் திருப்தி. அப்படின்னு. ஆனா அது மாரி பகவான் திருப்தியா அதே டிவோட்டீஸ் என்ன பண்ணுவாங்க? பகவான் திருப்தியா? நான் திருப்தி. சரிங்களா? ஆன்மீகமான நிலையில இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். பகவானின் திருநாமம் மற்றும் பக்தர்களுடன் தொடர்பு கொள்கிறது. சரி, இப்ப பக்தி பண்ணணும்னு தெரியுது. அப்ப என்ன பண்றாங்க? பகவான் நல்லா தெரிய ஆரம்பிச்சோனே ஃபெய்த். அந்த ஸ்ரத்தா, சாது சங்க, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, பாவா, பிரேமான்னு 9 நிலைகள் இருக்குல்ல, அந்த நிலைகள்ல அது அப்படியே ப்ராக்ரஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரத்தா, நம்பிக்கையோட எங்க பகவத்கீதை கிளாஸ் இருக்கு? நம்மளும் அத தெரிஞ்சுக்கணும். அப்படின்ற ஆர்வத்தோட வருவோம். சரிங்களா? அப்படிதான் நம்மலாம் வந்திருக்கோம். அப்புறம் வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம்? சாண்டிங் பண்ண ஆரம்பிக்கிறோம். பகவானோட திருநாமம், கலியுக தர்மம் சாண்டிங் பண்ணணும் போல இருக்கு. சரி ஓகே நம்ம அத பண்ணுவோம் அப்படின்ட்டு. அப்ப பக்தர்களோட தொடர்புல இன்னும் வேற என்னென்ன செய்வாங்கலாம்? ஓ! ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும் போல இருக்கே.
சரி ஓகே. அதுக்கப்புறம் நிறைய சேவைகள்லாம் இருக்கும் போல இருக்கே. எல்லாத்தையும் பண்ணலாம். அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மா என்ன பண்ணுது? தன்னை பகவானுக்கு நித்திய சேவகன்ற அந்த முறையில அழகா பக்தி சேவையில ஈடுபடுறாங்க. பகவானிடம் கம்ப்ளீட்டா சரணாகதி பண்றாங்க. சரிங்களா? அப்ப அவங்க என்ன பண்றாங்க? இந்த முக்குணங்களோட தாக்கத்துல இல்ல அப்ப. ஏன்னா பகவானுக்கிட்ட சரணாகதி பண்ணி பகவானுக்கு சேவைகள் பண்ணும்போது, அவங்க என்ன ஆயிடுறாங்க? சுத்த சத்துவகுணத்துக்கு வந்துடுறாங்க. இல்லையா? அப்ப அவங்களுக்கு இந்த 3 குணங்கள் ஏதாவது தாக்கம் இருக்குமா? இல்ல. அப்ப இந்த ஜட உலக விஷயங்கள்ல வர கர்ம பந்தத்திலேருந்து அவங்க கர்ம பலன்லேருந்து அவங்க விடுதலை ஆகுறாங்க. ஏன்னா நம்ம செய்யறதெல்லாம் என்ன? பகவான் திருநாமத்தை நம்ம வந்துட்டு ஜபிக்கிறோம், டிவோட்டீஸோட இருக்கிறோம், டிவோட்டீஸ்ட்ட தெரிஞ்சுட்டு சேவைகள்லாம் பண்றோம். ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி பாவம் பண்ணாம இருக்கோம். சான் பண்றதுனால நம்ம பாவங்களும் தொலையுது. அப்புறம் நம்ம ப்ராக்ரஸும் ஆகுறோம். இல்லைங்களா? அப்ப பகவான்ட்ட சரணாகதி பண்ணி பகவானை திருப்தி பண்ணும்போது என்ன ஆகுது? அந்த இடத்துல எந்த செயல் செஞ்சாலும் அது நமக்கு கர்ம பலன் தராது. பகவானுக்கு பக்தி மார்க்கத்தில் செய்கிற செயல்கள் கர்ம பலன் தராது. அப்ப பகவானுக்கு சேவை செய்யறது ஆத்மா. சரியா? அந்த நிலையில புலன்கள், மனது மற்றும் அனைத்தையும் பகவான் சேவையில் ஈடுபடுத்துகிறது. அந்த இது சார்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்பயும் அடுத்ததும் அதான் வரும். அந்த சேரியட். சரிங்களா? புலன், மனது, அப்புறம் புத்தி எல்லாமே பகவானோட சேவையில் ஈடுபடுத்துது. இறைவனிடம் அன்பு கொள்கிறது. அந்த ரிலேஷன்ஷிப் தெரியுது. இப்போ நம்ம ஃபேமிலிக்கிட்ட அன்போடு இருக்கோம்ல, குழந்தைங்க, ஹஸ்பண்ட், ஒய்ஃப் ஹஸ்பண்ட் அப்படின்னு. அதே மாதிரி இறைவன்கிட்ட பகவான்கிட்ட அன்பு. இவ்வளோலாம் எனக்கு கொடுத்துருக்கே, மூச்சு காத்துலேருந்து உணவுலேருந்து எல்லாமே எனக்காக கொடுத்துருக்கே பகவானே. ஃபேமிலியும் சேர்த்து, இந்த ஹியூமன் சரீரத்தையும் சேர்த்து, இந்த சத்சங்கையும் சேர்த்து. சரிங்களா? அப்ப இதெல்லாம் என்னன்னா, அத வேல்யூ பண்ண பகவான் நம்ம மேல எவ்வளோ காருண்யத்தோட இருக்காங்க, எவ்வளோ மர்சிஃபுல்லா இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சு பகவான்ட்ட இன்னும் நல்ல பக்தி, அன்பு பெருக்கெடுக்கும். ஜடத்திலிருந்து விடுதலை அடைகிறது. சரிங்களா? அப்ப இந்த பகவான் நம்மளுக்கு எவ்வளோ அனுகிரகம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்க ஏன்னா பக்தி மார்க்கத்துல நம்மளுக்குலாம் எந்த குறையுமே பகவான் வைக்கல. பரிபூர்ணமா இன்னும் என்ன சொன்னா, ரொம்ப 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 அதிகமான அளவுல நம்மளுக்கு கருணையோட எல்லாத்தையும் குடுத்துருக்குறாங்க. இல்லையா? சரீர பலம் குடுத்துருக்காங்க. அதுக்கான டைம ஸ்பெண்ட் பண்றதுக்கு குடுத்துருக்குறாங்க. நம்மளுக்கு மனநிலைய குடுத்துருக்குறாங்க. எவ்வளோ விஷயம். அதுக்கான சத்சங்கம் குடுத்துருக்காங்க. பானஃபைட் பரம்பரால. ஒரு குறையும் இல்ல. இல்லையா? அப்ப அந்த வகையில பகவான்ட்ட நம்ம என்ன பண்றோம்? பக்தி பண்ண ஆரம்பிச்சு இருக்கும்போது ஜடத்திலே நம்மளுக்கு விடுதலை. இனிய பகவானிடம் நித்திய உறவு கொள்ள. சரிங்களா? இனிய பகவான். ரொம்ப ஆசையா பக்தி பண்ணணும். ஆன்மீக உலகை அடைகிறது. பக்தி பண்ணி ஆன்மீக உலகத்தை அடையுது. இப்ப நம்ம தான் டிசைட் பண்ணணும். நம்ம எந்த பக்கம் இருக்கணும்னு. இந்த மாதிரி விஷயத்துல ஈடுபட்டு இப்படி பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கிறதா? இல்ல இந்த மாதிரி பக்தி சேவையில ஈடுபட்டு நம்ம பகவான் லோகத்தை அடையிறதா அப்படின்னு இந்த சத்சங்கில் என்னென்னலாம் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணுவோம், அதை ஃபாலோ பண்ணாலே நம்ம பகவான் லோகத்தை அடைஞ்சிடலாம். ஏன்னா அந்த நிலையை தான் நம்மளுக்கு சொல்லி தருவாங்க. இப்போ வந்து 4 ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணணும், 4 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும். லெவல் 2 பொறுத்த வரைக்கும். அது லெவல் 3 போகும்போது 8 சரி ஓகே. அதை இன்னும் அதிகப்படுத்தலாம். கிரீடியா இருக்கலாம் அப்போ. சரிங்களா? அதிகப்படுத்தலாம். நிறைய சேவா பண்ணலாம். இந்த நிலையா இல்லை இந்த நிலையான்னு அந்த ஃப்ரீ வில்ல நம்ம தான் சூஸ் பண்ணணும். சரியா? கட்டுண்ட ஆத்மாக்கள் தங்களது காம ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளவும், தங்களது உண்மை நிலையை பற்றி கேள்வி கேட்டு அறிந்து கொள்வதற்கு வசதி செய்வதற்காக இந்த ஜட உலகம் பகவானால் படைக்கப்பட்டுள்ளது. எதுக்காக இவ்வளவு தேவர்கள்? எதுக்காக இந்த ஜட உலகம்? சரிங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு இந்நேரத்துக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கணும். தேவர்கள் வழிபாடு எதுக்குன்னா, எடுத்த உடனே முக்தி வேண்டாம், இந்த ஜட உலகத்திலே நான் வந்து நல்லா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற ஆத்மாக்கள் பாப செயல்கள்லாம் பண்ணாம புண்ணிய செயல்கள்லாம் பண்ணி தன்னை பியூரிஃபை பண்ணிக்கிறதுக்காக தேவர்கள் வழிபாடு. எதுக்காக இந்த ஜட உலகம்னா, நம்ம வந்து நம்மள பியூரிஃபை பண்ணி ஆத்மா பகவானுக்கு நித்திய சேவகன் அந்த நிலையை அடையறதுக்காக ஒரு ஒர்க் ஷாப் பிளேஸ் மாதிரி. சரிங்களா? இந்த ஜட உலகம் கேள்விகள்லாம் கேட்டு சொரூப நிலை அடைஞ்சு பகவானுக்கு பக்தி செய்யறது. அதுக்கான நாலேஜ்லாம் தான் நம்மளுக்கு இங்க ஆச்சாரியர்கள் அவங்களாம் நம்மளுக்கு சோர்ஸ். சரிங்களா? நமக்கு வந்து அந்த நிலையை நமக்கு கொடுக்கறதுக்காக, புரிதல் கொடுக்கறதுக்காக. பந்தத்திலிருந்து விடுபடுங்கள், மிகப்பெரிய எதிரியை வெல்லுங்கள். அப்ப நம்ம இந்த ஜட உலக பந்தங்கள்லேருந்து விடுபட்டு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட மிகப்பெரிய எதிரி காமம், அதை நம்ம வெல்லணும். அது எப்படி வெல்ல முடியும்? எளிய கிருஷ்ண உணர்வின் மூலமாக உங்கள் எதிர்மறை பலமாக மாற்றுங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? கிருஷ்ண பக்தியை நம்ம வாழ்க்கையில கொண்டு வர
அதான் அந்த மட்டி வாட்டரா இருக்கா கண்டிஷன் சொல் வாழ்க்கை, கிருஷ்ண பக்தி அதில் நம்ம ஆட் பண்ண என்ன ஆகும், அது நம்மளை பியூரிஃபை பண்ணி நல்ல ஒரு கிருஷ்ண உணர்வு வாழ்க்கை நம்மளுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அனைத்தையும் எனக்காக செய்ய விரும்புதல் அப்படின்றதில் நம்மளை உயர்த்திக்கணும். இறை அன்பு அனைத்தையும் கிருஷ்ணருக்காக விரும்புதல். அர்ஜுனன் போர் எதுக்காக பண்றாங்க? பகவானுக்காக, தர்மத்துக்காக. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும் இப்போ? நம்மளும் கிருஷ்ண பக்தி பண்ணணும், எல்லாரையும் கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும். அதுதான் நமக்கான சேவை. சரிங்களா? அதுவும் பானபேட் பரம்பரால. இப்ப 3.38 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ம். யாரும் ஆ, வாசிக்கிறாங்களா? இல்ல பிரபுஜி, யாரும் அன்மியூட் பண்ணல. வாசிச்சு கொடுக்குறீங்களா? ருக்மணி மாதாஜி தான் அன்மியூட் பண்ணிருக்காங்க. சரி, ஓகே. வாசிக்க சொல்லுங்க. ருக்மணி மாதாஜி. இல்ல பிரபுஜி, நீங்க வாசிச்சு கொடுங்க. அடுத்த ஸ்லோகம் மாதாஜி அவசியம் வாசிச்சு கொடுப்பாங்க. வாசிச்சு கொடுங்க. ஹரே ஓகே. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. धूमनेवाव्रियते वह्निर् यथादर्शो मलेन च यतोल्पेनावृतो गर्भस्तथा तेने தம் ஆவృతం. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர் வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாம் பிரபுஜி. இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நெருப்பு வந்து புகையல். இப்ப அந்த ஆசைன்றது தெரிஞ்சுக்கிட்டோமா, காமம்ன்றது நம்மள இந்த ஜட உலகத்துல பந்தப்படுத்துது, அதுதான் பாபத்தை செய்ய தூண்டுது. முக்கியமா ரஜோகுணத்துல வர ஆசைகள், அது கிடைக்காத பட்சத்துல தமோ குணத்திலயாவது அதை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அதர்மம் பண்ணியாது இல்லையா? ஸோ அப்ப அது வந்து அதுவும் என்னன்னா 3 வகையா இருக்கு அந்த ஆசையோட நிலை. சரிங்களா? அந்த வீரியம் அது வந்து 3 நிலையில இருக்கு. ஒண்ணு வந்து நெருப்பு மேல உள்ள புகை மாதிரி. சரிங்களா? அது நம்ம விலக்கி விட்டுறலாம், ஈஸியாயிடும். அது வந்து இப்ப நம்ம நெருப்போட அந்த இதை அதிகப்படுத்தினாலும் அந்த புகை கம்மியாயிடும். அதே மாதிரி விலக்கி விட்டாலும் அந்த புகை போயிடும் இல்லைங்களா? இன்னொன்று நிலை என்னன்னா, கண்ணாடி மேல உள்ள தூசு மாதிரி. அதுக்கு வந்து கொஞ்சம் பிரயத்தனம் இன்னும் நல்லபடியா பண்ணி நம்ம அதை சரி பண்ணணும். இன்னொன்று வந்து கருப்பையை மூடினார் போல. இது வந்து என்னன்னாலும் அந்த ஆசையை நான் அடைஞ்சேதான் ஆவேன், அவ்வளவுதான், வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க அதர்மம் பண்ணியாவது அந்த ஆசையை அடையிறது. சரிங்களா? இந்த மாதிரி 3 நிலையில நம்ம பார்க்குறோம். இதை வந்து ஹியூமன் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க, இது வந்து அனிமல் கான்ஷியஸ்னஸ், இது வந்து பிளான்ட்டோட கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஈடுபாடை பொறுத்து. சரிங்களா? ஸோ அதனால இதுதான் இந்த மாதிரி 3 நிலையில அந்த ஆசை அப்படின்றது இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ம். அப்ப மிக ஆழமான நிலை அப்படின்றது என்னன்னா, இந்த கருப்பையை மூடிய நாற்போல. சரிங்களா? என்னன்னாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதர்மமான விஷயத்துலயாவது அதை அடையணும், ஆசைப்படுறத. சரிங்களா? அதே வந்து ஆழமான நிலை, கண்ணாடியில் அதன் செயலால் பிம்பத்தை பிரதிபலிக்க செய்ய முடியாத நிலை, அது தூசு படிஞ்சிருக்கு. அந்த மாதிரி நிலை எப்படின்னா, கொஞ்சம் அவங்கள வந்து கஷ்டப்பட்டு கண்ட்ரோல்ல கொண்டு வருவாங்க. சரிங்களா? ஆசை இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் பிரயத்தனம் பண்ணி வேண்டாம், பரவாயில்ல, இது அதர்மம் அப்படின்னு கொஞ்சம் அப்படி. இவங்களுக்கெல்லாம் உடனே தெரிஞ்சிடும், இது அதர்மமா, இது செய்யக்கூடாது அப்படின்னு. சரிங்களா? ஆழமற்ற நிலை அப்படின்றது. ஸோ நம்மளும் அதை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணுறது. இது வந்து மரங்களோட உணர்வு அப்படின்றது. இது வந்து பறவைகள் மிருகங்கள் இதில் வரும். இது வந்து மனிதனோட, ஏன்னா மனிதனுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, எடுத்தோன்னே இது வேணுமா வேணாமான்னு கரெக்டாக டிசைட் பண்ண முடியும். நம்ம இதில் கூட அதான் நம்மளுக்கு இப்போ இந்த 2 சார்ட் நம்ம பார்த்தோம். இப்போ இது 2ல எது நம்மளுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஆசை இதில் இருக்கும், ஆனால் ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நிறைய சேலஞ்சஸ் வரும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், பரவாயில்ல, நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி 3 நிலையில இந்த ஆசைகள் இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதில் அதை பொறுத்து அந்த செயல்கள் வந்து ஈடுபடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இதுதான் நெருப்பை எரிய செய்தால் அந்த புகை போயிடும் அப்படின்னு. கிட்டத்தட்ட மனித வாழ்வில், மனித வாழ்க்கைன்றது ரொம்ப ரேரு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த மெசேஜ், கண்டிப்பா சொல்லியிருப்பேன். லேம்போகினி கார் இருக்கு நம்ம கிட்ட, அதை வந்து ஒரு ட்ரக் டிரைவர் கேட்குறாங்கன்னா கொடுப்போமானா மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி மனித வாழ்க்கைன்றது ரொம்ப ரேரா தான் கிடைக்கும். அது நமக்குலாம் கிடைச்சிருக்கு, ரொம்ப ரேர். அது அவ்வளோ உயர்ந்தது. ஏன்னா மனித வாழ்க்கையில மட்டும்தான் பக்தி பண்ணி பகவானை அடைய முடியும். எவ்வளோ ஆத்மாக்கள் இருக்காங்க, எவ்வளோ ஆத்மாக்கள், அமீபாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி
அனிமல்ஸ், பேர்ட்ஸ் எல்லாத்துலயும். அதுல நம்மலாம் ஆத்மா நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஹியூமன் லைஃப் கிடைச்சிருக்கு. ஈவன் சயின்ஸ்ல கூட நம்ம பார்க்குறோம் இல்லையா? நிறைய ஸ்பெர்ம்ஸோட போட்டி போட்டு தான் வேகமா வந்து நம்ம வந்துட்டு இந்த ஹியூமன் ஃபார்மை நம்ம எடுத்திருக்கிறோம் இல்லையா? அது கூட ரொம்ப அப்படி ஈஸியாலாம் கிடைக்கல. ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு இந்த மனித வாழ்க்கை அப்படின்றது அனுகிரகம் கிடைச்சிருக்கு. இதை வந்து நம்ம வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது? ஒரு ஹியூமன் லைஃப் வாழாம மறுபடியும் புலனின்ப விஷயங்கள்ல பசு பட்சி மாதிரி நம்ம வாழறோம் அப்படின்னா இந்த லேபோகனிக்கார ட்ரக் டிரைவர்கிட்ட கொடுத்த மாதிரி அப்ப என்ன ஆயிடும்? இயற்கை நெக்ஸ்ட் நம்மளுக்கு மனித வாழ்க்கை கொடுக்குமா? அவ்வளோ ஈஸியான கொடுக்காது, சிரமப்படணும். மறுபடியும் நிறைய ஆத்மாக்களோட கலந்துருப்போம். அதுல நம்மளுக்கு மறுபடியும் போட்டி போட்டு முன்னாடிலாம் வந்து இந்த ஹியூமன் லைஃப்பை நம்ம எடுக்கிறதுன்றது ரொம்ப ரேரு. சரிங்களா? அதனால இப்ப கிடைச்சிருக்கிறத ஏறிட்டோம் பஸ்ல, ட்ரெயின்லயோ பஸ்லயோ ஏரோப்ளேன்லயோ ஏதோ ஒண்ணு. சரிங்களா? அதை நல்லபடியா நம்ம டிராவல் பண்ணணும். அதுதான் கிடைத்தற்கரிய மனித வாழ்வில் திறமிகு வழிபாட்டின் கீழ். அதுல நம்மளுக்கு ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா இந்த மாதிரி சத்சங்கம் கிடைச்சது பானுஃபைட் பரம்பரால. சாண்டிங், கலியுக தர்மம், தபஸ் பண்ணு, யாகம் பண்ணு, இது டேட்டி வர்ஷிப் பண்ணு அப்படிலாம் சொல்லி நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்றாங்க இல்லையா? கலியுக தர்மமா அது மட்டும் பண்ணா போதும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? அதை நம்ம ஆசையை நம்ம செய்யணும். சரிங்களா? அதுலயுமே முடியல, ஹியூமன் லைஃப் கிடைச்சதே ரேரு. அதுலயும் நம்ம கலியுகத்துல ரொம்ப நல்லபடியா பிறந்ததுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா நம்ம தபஸ்லாம் பண்ண வேண்டாம், யாகம்லாம் பண்ண வேண்டாம். சரியா? அது பகவத்கீதை 700 ஸ்லோகம், பாகவதத்துல 18,000 ஸ்லோகமும் படிச்சு ஃபிங்கர் டிப்ல வச்சிருந்தாதான் முக்தியா? இல்ல, சாண்டிங் அழகா 4 ரிலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு சாண்டிங் பண்ணா போதும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ரொம்ப ஈஸி பேப்பர் இல்லைங்களா? அதை நம்ம என்ன பண்ணணும்? திறமிகு வழிகாட்டியின் கீழ் பானபைட் பரம்பரால கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்து கொள்வதன் மூலம் நல்லா விருத்தி பண்ணிக்கலாம். அதுவும் மேங்களூர் இஷ்கான் இதுல சத்சங்ல நிறைய கிளாஸஸ் இல்லையா? அதுவும் இன்டெப்த் அந்த நாலேஜை கரெக்டாக கொடுக்குற வழியில. அப்ப காமம்ன்ற எதிரி நம்மளால என்ன பண்ண முடியும்? ஈஸியா நம்ம வெல்ல முடியும், இதெல்லாம் ஃபாலோ பண்ணா. சரியா? மனித வாழ்க்கையும் கிடைச்சிருச்சு, இப்ப நம்மளுக்கு இந்த வழிகாட்டுதலும் கிடைச்சிருச்சு. நம்ம என்ன பண்ணணும்? அந்த சத்சங்கமும் கிடைச்சிருச்சு. சரிங்களா? நல்லா விருத்தி பண்ணிக்கிறதுக்கு அதெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸா? எஸ். 4 ரவுண்ட் சாண்டிங்கா? இப்போ லெவல் 2க்கு எஸ். அதுல நம்ம டிகிரேட் ஆகக்கூடாது, ஏன்னா கிரேடியா இன்னும் நிறைய பண்ணலாம். சரிங்களா? அப்ப நம்மளால இந்த காமம்ன்றது நம்மளால வெல்ல முடியும். ஏன்னா இதெல்லாம் நம்ம இன்வால்வ் ஆக நம்ம என்ன பண்ண மாட்டோம்? ஜடவல விஷயங்கள ரொம்ப ஈடுபட மாட்டோம். சரிங்களா? அதுதான். அடுத்தது நம்ம 39 ஸ்லோகம் ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? அன்மியூட் பண்ணிருந்தீங்க லாஸ்ட் டைம். ஹரே கிருஷ்ண. आवृतं ज्ञानम् एतेन ज्ञानिनो नित्यवैरिण कामरूपेण कौन्तेय दुष्पुरे நானலேன இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் உருவிலின் விழான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு, அந்த பக்தி மார்க்கமான உணர்வு. சரிங்களா? தூய உணர்வுனா ஜட உலக விஷயங்கள்லாம் இல்லாத ஒரு நல்ல ஒரு பக்தி மார்க்கமான உணர்வு. திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் உருவிலான அவனது நித்திய எதிரியால் மறைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஏன் நம்மளால நம்ம அந்த ஸ்பிரிட் சோல், நான் பகவானோட நித்திய சேவகன் அப்படின்னு நம்மளால உணர முடியல அப்படின்னா இந்த காமத்தினாலதான், ஜட உலக விஷயங்கள்ல உள்ள விஷயங்களை ஈடுபட்டு அதை அனுபவிக்கணும் நம்ம நினைக்கிறதுனால்தான். மிகப்பெரிய எதிரியின் கட்டுப்பாட்டிற்குள் மூழ்கடித்து கொண்டிருக்கும் நான் இன்பம் அனுபவிப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். கண்டிப்பா நிறைய பேர்கிட்ட கேட்டோம்னா இந்த வாழ்க்கை பரவாயில்லையே, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? ஆனா அது அப்படி இல்லை. அதன் வாழ்க்கையின் முரண்பாட்டை உணர்வோமாக. நம்ம வந்து ஒன்ஸ் அந்த ஸ்பிரிச்சுவல், அந்த ஆத்ம நிலையில இருக்கிற அந்த அந்த பிளிஸ்ஃபுல்னஸை உணர்ந்தோம் அப்படின்னா அப்பதான் தெரியும் இது வந்து ரொம்ப லோ டேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அது மாதிரி சிரமமும் நிறைஞ்சது, அதுல சிரமமே கிடையாது. நெருப்பை அணைக்க சிறந்த வழி நெய்யூற்றுவதை தொடர்ந்து கட்டுப்பாட்டின்றி துன்பத்தை நிறுத்த வேண்டும். கண்டிப்பா. சரியா?
இப்ப இதெல்லாம் நம்மளுக்கு வந்து காமம் அப்படின்னு நம்ம பாக்குறோமா? இந்த விஷயங்களை நம்ம நிறுத்தணும் அப்படின்னா என்ன, இன்னும் கொஞ்சம் அனுபவிச்சுட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நான்வெஜ் வேணும், இன்னும் 1 மாசம் சாப்பிட்டுக்கலாம், அதுக்கப்புறம் நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளுக்கு, சரியா? அது அப்படி வராது. அது வந்து எப்படின்னா எரியில நெருப்புல நெய் ஊத்துற மாதிரி, சரிங்களா? அதே மாதிரி வேற ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னாலும் இன்னும் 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 கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி, இந்த இன்டாக்சிகேஷன், கேம்பிளிங் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதாவது இன்னும் கொஞ்சம் அப்படின்றது இந்த நெருப்புல இன்னும் நெய்ய ஊத்துற மாதிரி, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸ்டாப் பண்ணா ஸ்டாப் பண்ணும், அவ்வளவுதான். விஷம் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம சாப்பிடுவோமா? மாட்டோம்ல, அந்த மாதிரி, சரியா? ஸோ நம்ம வந்துட்டு கரெக்டா நம்மள நிலைநிறுத்திக்கணும். ஜானகிராமன் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறது தான் காட்டும் அது. அவசியம் வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. 3.40 ஸ்லோகம். ஸ்லோகம் 40. இந்திரியாணி மனோபுத்திர் அஸ்யா அச்சாதிஷ்டானம் உச்சதே ஏதர் விமோகத்வேஷ ஞானம் ஆவருத்திய தேகினம். புலன்கள், மனம், புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். புலன்கள், மனம், புத்தி ஆகியவை காமம் அமரக்கூடிய இடங்களாகும். இவற்றின் மூலம் ஜீவனின் உண்மை அறிவை மறைத்து காமம் அவனை மயக்குகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே பிரணாம் பிரபுஜி. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இது ஆசை அப்படின்றத வந்து ஜடவுலக ஆசை அப்படின்றத வந்து நம்ம வந்து நிறுத்தணும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் அப்படின்னு போகக்கூடாது, சரியா? அது வந்து நெருப்புல இன்னும் நெய்யை ஊத்துற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து இப்போ எய்த்தாப்புல 2 ஃபுட் இருக்கு. ஒன்று வந்து நல்ல ஒரு பால், டேஸ்டான பால், சரிங்களா? நல்ல ஏலக்காய், குங்குமப்பூ, நல்ல சர்க்கரை எல்லாம் போட்டு, தேன் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, சுண்ட காய்ச்சின பால். இன்னொரு பக்கம் விஷம் ஒரு டிராப் கலந்த பால். எது நம்ம எடுப்போம்? நல்லதுதான், இல்லையா? அது மாதிரிதான் இந்த ஜடோலக விஷயங்கள் அப்படின்றது வந்து இன்னும் கொஞ்சம் அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்க வரும்போதெல்லாம் அது விஷம். நம்மள வந்து பிறப்பிற பொசிஷன்ல கொண்டு வந்தது ஹியூமன் லைஃபை வேஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் இதெல்லாம் அப்படின்றது ரொம்ப தெளிவா இருக்கணும். அதை நம்ம என்ன பண்ணுவோம்? நிராகரிப்போம், இல்லையா? யாராவது நம்மளுக்கு கொண்டு வந்து விஷம் கலந்துருக்கு இந்த பாலை கொஞ்சம் குடினா குடிப்போமா? மாட்டோம். அது மாதிரி, சரியா? அதே வந்து பக்தின்றது என்னன்னா, இந்த நல்ல டேஸ்டான சுண்ட காய்ச்சின பால், சரிங்களா? ஏலக்கெல்லாம் போட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணோம்? அதை தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு வந்து இந்த டிஸ்கிரிமினேட் பண்ண தெரியணும். இது வந்து வீழ்ச்சி அடையக்கூடிய விஷயம், இது ஆன்மீக விஷயத்துல முன்னேற்றம் அப்படின்றது. இப்போ புலன்கள், மனம், புத்தி இதெல்லாம் வந்து காமம் அமரக்கூடிய இடம். சரி, இந்த ஆசைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா, புலன்கள்ல, மனம், புத்தியில இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம், சரிங்களா? இதுல எல்லாம் இந்த ஆசைகள் இருக்கிறதுனால தான் முக்கியமா மனம் ஆசைப்படும், புலன்கள் அதை என்ஜாய் பண்ணும், புத்தி அதுக்கு வழி வழி செஞ்சு கொடுக்கும் அது அடையறதுக்கு, சரிங்களா? அப்ப இதெல்லாம் என்னன்னா நம்மள வந்து மறைக்குது. இதுலெல்லாம் காமம் இருந்து நம்மள மறைக்குது அப்படின்றத பாக்குறோம். அப்ப நம்ம இதெல்லாம் பியூரிஃபை பண்ணணும். எப்படி பியூரிஃபை பண்றது? ஃபர்ஸ்ட் பியூரிஃபை பண்ண வேண்டியது புத்தி, ஃபர்ஸ்ட். அதனால தான் அடுத்த அத்தியாயம் வந்து ஞான யோகமா வரும், டிரான்சென்டென்டல் நாலேஜ் வரும், 4th சாப்டர், சரிங்களா? புத்தியை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பியூரிஃபை பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, சாஸ்திரத்தை லேர்ன் பண்ணும். அதுவும் பானஃபைட் பரம்பரால நல்லபடியாக சாஸ்திரத்தை லேர்ன் பண்ணும்போது எது சரி தப்பு அப்படின்றதுல தெளிவு நமக்கு ஏற்படும். இப்பயே நம்மளுக்கு அதாவது நம்ம படிச்சுட்டு இருக்கிறதுலே வருது, இல்லையா? என்ன பக்தி செய்யணும், பக்தி அல்லாத விஷயங்கள்லேருந்து நம்மள விலகிக்கணும் அப்படின்னு. அந்த அளவுக்கு நமக்கு புத்திக்கு தெளிவு வேணும். சாஸ்திரம் தான் அதோட சோர்ஸ். அதுல உள்ள காமத்தை வெளியில எடுக்கணும்னா சாஸ்திரம் தான் சோர்ஸ். அதுக்கப்புறம் மனம் ஆசைப்படுறதே அதுதான், இல்லையா? அதுதான் மெயினான விஷயம். அது எப்படின்னா, அதனால்தான் அடுத்து பக்தி யோகம் ஃபுல்லா மனதை என்மேல் நிலைநிறுத்து, பகவான நாம ரூப குணநிலைகள்ல நிலைநிறுத்துறது, முக்கியமா சாண்டிங்ல, சரிங்களா? கலியுக தர்மம்ல சாண்டிங் தான். அப்ப மனதை வந்து நம்ம சாண்டிங் பண்ணி தூய்மைப்படுத்தணும். ஆசைப்படுறது பகவானோட விஷயமா இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி மனதை கொண்டு வரணும். புலன்கள் ஆட்டோமேட்டிக்கா மனம் வந்து பகவான் மேல நிலைநிறுத்தி நாமரூப குணநிலைகள்ல ஈடுபடுத்தி சேன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா புத்தியும் அதுக்கு நல்ல சோர்ஸா இருக்கு அப்படின்னா, ஏன்னா புத்தி தான் சொல்லுது இல்லையா? சாஸ்திரப்படி நம்ம பக்தி பண்ணணும் பகவானுக்கு அப்படின்னு. சாஸ்திரத்தை கெயின் பண்ண நம்மளுக்கு என்ன சொல்லும் புத்தி? அடுத்த தடவை நம்ம வந்துட்டு நான்வெஜ் பார்த்தோன்னா நோ அப்படின்னு சொல்ல தெரியணும், சரி? அது மாதிரி பிரசாதம் எஸ் அப்படின்னு சொல்ல தெரியணும், ஏன்னா சாஸ்திரத்தை லேர்ன் பண்றோம்.
அப்ப மனத்துக்கு வந்து அது கைட் பண்ணும். எஸ் இது வந்துட்டு எடுத்துக்கலாம், இது எடுத்துக்க கூடாது அப்படின்னு. அப்ப மனம் வந்து நாமரூப குணநிலையில ஈடுபடும். அதுக்கப்புறம் புலன்கள் ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் ஆயிடும். சரிங்களா? அது என்ன பண்ணும் அப்போ? பிரசாதம் அது எடுத்துக்கும். சாண்டிங் பண்ணும் நாக்கு. ம். பகவானோட கிரந்தங்கள கேட்கும். பகவானோட கிருஷ்ண கதாவ. புலன்களும் ஆட்டோமேட்டிக்கா என்கேஜ் ஆயிடும் பக்தியில. ஸோ இப்படிதான் நம்ம என்ன பண்ணணும்னா, அதுல உள்ள அந்த காமத்த நம்ப அழிக்கணும். எப்படின்னா, சாஸ்திரத்தின் மூலியமா புத்தியில உள்ள காமத்தையும், பகவான் நாமரூப குணநிலைகள பகவான் மேல மனதை நிலைநிறுத்துவதன் மூலியமா சாண்டிங், கலியுக தர்மமான சாண்டிங் மூலியமானதையும், புலன்கள பகவானோட சேவைகள்ல ஈடுபடுத்துறது மூலியமா, நம்மள அந்த அந்த மெட்டீரியல் ஆசைகள், காமத்த நம்ப அழிக்க முடியும். சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு லெசன். காமம் என்றால் என்ன? அறியாமையின் உண்மையான அடையாளம். கண்டிப்பா. புத்தி சரியா இல்ல அப்படின்னாலே அறியாமை. அப்ப அந்த புத்தி சரியா இல்லன்னா, அது என்ன பண்ணும்? ஜட உலக விஷய காமத்தில் தான் ஈடுபடும். அப்ப அறியாமையின் உண்மையான அடையாளம். அதுதான் காமம். இது சரி, இது தப்பு அப்படின்றது நாலேட்ஜ் இல்லாம இருக்கிறது. அப்ப காமம் அமரக்கூடிய இடங்கள்ல இதெல்லாம் தான். அப்ப மனம் பகவானோட நாமரூப குணநிலையில் சிந்திக்கிறது, புலன்கள் சேவையில என்கேஜ் பண்றது, புத்தி சாஸ்திரத்தை லேர்ன் பண்றது. அடுத்தது 3.41 ஸ்லோகம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஜெய மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் த்வம் இந்திரியாண்யாதௌ நியம்ய பர்த்தஷப பாப்மானம் பிரஜதி விக்கேனம் ஞான விஞ்ஞான நாசனம். எனவே பரத குலத்தோரில் தலை சிறந்த அர்ஜுனா, புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன் உணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஸோ அதுதான் புலன்களை நம்ம அர்ஜுனனுக்கு சொல்றாங்க, நமக்கு அர்ஜுனன் மூலியமா நமக்கு. சரியா? புலன்களை ஒழுங்குபடுத்துவது. சரிங்களா? பாபத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலே அடக்கி, ஆரம்பத்திலே செகண்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம்ல, அந்த புலனின்ப பொருட்கள் அதுலயே நம்ம கரெக்டா தெரியணும். இது நமக்கு வேணுமா? இது கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் நம்ம எப்படி கொண்டு வரலாம்? அந்த அளவுக்கு நம்மளுக்கு நாலேஜ் இருக்கணும். சரியா? ஸோ அந்த மாதிரி புலன்கள் நம்ம ஒழுங்குபடுத்துறது. பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி, ஞானத்தை அந்த அளவுக்கு தெரியணும். இந்த இப்ப வந்து நம்மளுக்கு வந்து லேப்டாப் இருக்கு. இத நம்ம என்ன பண்றோம்? ஒரு பக்தி மார்க்கமான விஷயத்துல நம்ம கொண்டு வரோம். இல்லைங்களா? நல்லது அது. டைம் இருக்கு. பக்தி மார்க்கமான விஷயத்துல கொண்டு வரும். ஃபேமிலி இருக்கு. பக்தி மார்க்கமான விஷயத்துல கொண்டு வரும். சரிங்களா? அது மாரி நம்ம அசட் இருக்கு. பக்தி மார்க்கமான விஷயத்துல கொண்டு வரணும். ஸோ இந்த மாரி எல்லாத்தையும் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம செய்யும்போது, அந்த அளவுக்கு ஞானம் நமக்கு இருக்கணும். சரிங்களா? அப்ப நம்மளோட எதிரிய நம்மளால அழிக்க முடியும். தனியா ஃபேமிலின்னு கிடையாது. ஃபேமிலியே கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல இருக்கிறது தான். சரிங்களா? அவங்களையும் கொண்டு வரணும், நம்மளும் வரணும். அதுதான் வந்துட்டு கரெக்ட்டா நம்ம சமர்ப்பணம் பண்றது. அப்ப எதிரியை கட்டுப்படுத்த வேண்டும். இந்த ஜட உலக விஷய ஆசைகள கட்டுப்படுத்தப்பட்ட புலன்கள் எதிரியை அழித்துவிடும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல மாமிசம் எடுத்துக்க கூடாது. இந்த மது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டாக்ஸிக்கான விஷயங்கள், இன்டாக்சிகேஷன் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துக்க கூடாது. அதுக்கப்புறம் கேம்பிளிங் இருக்கக்கூடாது. இல்லிசிட் செக்ஸ் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்கறது. ஏன்னா இதெல்லாம் தான் என்னன்னா, தவறான பாவமான செயல்கள நம்மள தூண்டி விடுற விஷயங்கள். நம்மள பொறுத்தவரைக்கும் அனிமல்ஸா பார்க்குறோம். ஆனா அது ஜீவாத்மா. பகவானோட குழந்தை. சரிங்களா? பார்ட் அண்ட் பார்சல். அதனால எப்படி இந்த ஜட உலகத்துல ஒரு ஹியூமன் இன்னொரு ஹியூமன் அழிக்கக்கூடாதோ, அழிச்சா என்ன ஆகும்? மரண தண்டனையோ இல்லைன்னா ஆயுள் தண்டனையோ கிடைக்கும். அதே லா ஆஃப் நேச்சர்ல எல்லா உயிரினமுமே ஒண்ணுதான். சரிங்களா? அனிமல்ஸ் தாழ்ந்தது, ஹியூமன்ஸ் உயர்ந்தது அப்படின்லாம் கிடையாது. எல்லாமே ஒண்ணுதான். ஆத்ம நிலையில. அது அப்ப யாரையுமே நம்ம வந்துட்டு அழிக்கக்கூடாது. அப்படி நம்ம வந்துட்டு அழிச்சோம் அப்படின்னா, லா ஆஃப் நேச்சர்ல நம்மளால என்ன பண்ண முடியாது? இங்க வேணா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. கவர்மெண்ட் ரூல்லாம். சரியா? நம்ம இருக்க எல்லா கண்ட்ரிலயும். நான்வெஜ் எடுத்துக்கிறது. ஆனா லா ஆஃப் நேச்சர்ல அதுக்கு பனிஷ்மென்ட் உண்டு. ஒரு ஹியூமன கில் பண்ணா இங்க எவ்வளவு பனிஷ்மென்ட்டோ, அதே மாரி வீரியத்தோட அதை விட இன்னும் அதிகமான வீரியத்துல அங்க இது உண்டு. பனிஷ்மென்ட் உண்டு. சரிங்களா? அதனால கவனமா இருக்கனால நோ மீட் ஈட்டிங் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எதிரியை கொல்லுவோம், வெல்லுவோம். சரிங்களா? ஞானம், நான் ஆத்மான்றது தெரிஞ்சுக்கிட்டு, விஞ்ஞானம், நான் கிருஷ்ணரோட சேவகன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு, பகவான்ட்ட
அன்பு. இப்படிப்பட்ட பகவான்கிட்ட எவ்வளவு அழகா சுதாமாவை அவங்க வந்து அரவணைச்சுக்கிறாங்க இல்லையா? ஆசையா அவங்க சேவையெல்லாம் பண்றாங்க. எல்லா டிவோட்டீஸ்க்கும் பகவான் அழகா சேவை பண்றாங்க. யசோதாம்மா கிட்ட கட்டுரை நிக்கிறாங்க. சுதாமா அர்ஜுனர்கிட்ட தன் நட்பின் உறவை வெளிப்படுத்துறாங்க. கோபிஸ் கிட்ட தன்னோட உணர்வை வெளிப்படுத்துறாங்க. ரொம்ப இனிமையான பகவான். அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணும். சரிங்களா? அதுதான். அப்படி நம்ம பண்ணும்போது என்ன பண்றோம், நம்ம பகவானோட லோகத்தை நம்ம அடைய முடியும், விடுதலை அடைய முடியும் அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது இந்த செக்மெண்ட் என்ன அப்படின்னா, செயல்கள் என்னென்ன தளங்கள்ல இருக்குன்னா, உடல் சரீரத்தோட விருப்பத்தின்படி செயல்கள் இருக்கும், புலன்களை திருப்தி பண்ணக்கூடிய செயல்களா இருக்கும், மனதை திருப்தி பண்ணக்கூடிய செயல்கள் இருக்கும், அறிவை திருப்தி பண்ணக்கூடிய செயல்கள் இருக்கும், ஆத்மா ஆத்மா திருப்தி பண்ணக்கூடிய பக்தி செயல்கள் இருக்கும். சரிங்களா? இதுக்குள்ளே உயர்ந்தது ஆத்மாவை திருப்தி பண்ணக்கூடிய செயல்கள், பக்தி மயமான செயல்கள் தான் உயர்ந்ததுன்றதை பார்க்குறோம். ஓகேவா? செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட பொருளை விட உயர்ந்தவை. இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் இல்லைங்களா? அதாவது ஜட பொருள்கள், புலனின்ப பொருட்களை விட புலன்கள் உயர்ந்தது, புலன்களை விட மனதை விட உயர்ந்தது, புத்தியை விட உயர்ந்தது ஆத்மா அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்குறோம். அதுக்கு தான் இந்த சேரியட் நம்ம படிக்கிறது. சரிங்களா? இதை விட இது உயர்ந்தது, இதை விட மனதை விட புத்தியை விட ஆத்மா உயர்ந்ததுன்றதை பார்க்குறோம். இந்த சேரியட் பிக்சர் வந்து முன்னாடியே போயிடுச்சு. சரி, ஓகே. இவ்வாறாக ஜடப்புலன்கள் மனம் புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னை உணர்ந்து, சரிங்களா? அது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோன்றனால தான் அது வந்துட்டு இப்ப போகல. இந்த இதுதான் புலன்களை ஜட புலனின்ப பொருட்களை விட புலன்கள் உயர்ந்தது, புலனை விட மனம் உயர்ந்தது, மனதை விட புத்தியை விட ஆத்மா. அப்ப நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட சரீரம் இந்த சேரியட் மாதிரி நம்ம நினைக்கிறோம். அதுல இந்த 5 புலன்கள் 5 குதிரைகள். இந்த குதிரைகள் மனதோட கண்ட்ரோல்ல இருக்கணும், மனம் புத்தியோட கண்ட்ரோல்ல இருக்கணும், புத்தி அப்ப ஆத்மாவை சரியான நிலையில நம்ம பயணிக்க முடியும். சரிங்களா? அதுதான் எப்படிலாம் இதை வந்து பியூரிஃபை பண்ணிக்கணும்னா, சாஸ்திரத்தின் மூலயமா, பகவான் மீது மனதை நிலைநிறுத்தல் மூலியமா, நாமரூப குணநிலைகள் சாண்டிங் மூலயமா, பகவான் மேல அந்த சேவைகளை என்கேஜ் பண்ணிக்கிறதன் மூலயமா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த காமம்ன்றது இதுல வராது, ஜட உலக விஷயங்களோட சம்பந்தம் ரொம்ப இருக்காது, ஆத்மா பக்தி பண்ணி பகவானை அடைய முடியும். சரிங்களா? இப்ப இது எதுவுமே பியூரா இல்லை, ஜட உலக விஷயங்களே என்கேஜ் ஆயிருக்கு அப்படின்னா, இந்த புலன்கள் மனம் புத்தி எல்லாம் ஆத்மா பகவானை அடைய முடியாம சிரமப்பட்டு இந்த ஜட உலக வாழ்க்கையில வீழ்ச்சி அடைஞ்சிடும். அதுதான் நம்ம பார்த்தது. சரிங்களா? இந்த வகையில நம்ம என்ன பண்ணோம்னா, ஜட புலன்கள் மனம் புத்தி ஆகியவற்றை விட உயர்ந்தவனாக தன்னைன்றது ஆத்மா பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா தெளிவான ஆன்மீக புத்தியினால், இதுதான் ரொம்ப முக்கியம், கிருஷ்ண உணர்வினால், அடுத்தது ஞான யோகம் 4வது அத்தியாயம், மனதை உறுதிப்படுத்தி மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி, காமம் எனப்படும் எப்ப பகவான் ஆசைப்பட ஆரம்பிச்சிடுறோமோ, பக்தி சேவையில் ஆசைப்பட ஆரம்பிச்சிடுறோமோ, ஜட உலக லோவர் டேஸ்ட், இந்த மீட் ஈட்டிங், கேம்பிளிங், இலிசிட் செக்ஸ், அப்புறம் இன்டாக்சிகேஷன் எல்லாம் நாட்டம் போகாது. சரிங்களா? அதை வந்து திருப்திப்படுத்த முடியாத எதிரியை ஆன்மீக பலத்தினால், கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் மூலமா, பக்தி சேவையின் மூலியமா நம்ம என்ன பண்ண முடியும், வெற்றி கொள்ள முடியும். அப்ப நமக்கு என்ன ரொம்ப வேணும், ஆன்மீக புத்தியினால். மெட்டீரியல் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப படிச்சு அப்படி இருக்கிறவங்கல்ல, ஆன்மீக புத்தியினால் ஆன்மீக பலத்தை அதிகரிச்சு நம்ம இந்த காமம்ன்ற எதிரிய பக்தி சேவையின் மூலயமா வெல்லணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் வெற்றிக்கான வழியா நம்ம பார்க்கறது. பகவத்கீதை கற்றுக்கொண்டு, பகவத்கீதை தான் சோர்ஸ், புத்தியை சரியா வச்சுக்கணும்னா சாஸ்திரம் தானே, நடைமுறைப்படுத்தி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லை, அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், நல்ல பக்தி சாண்டிங்லாம் பண்ணணும். தன்னை கிருஷ்ணனுடைய நித்திய சேவகன் பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோமா, அந்த நிலையை உணர்ந்து ஆத்மாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, ஃபேமிலியை பார்த்துக்கிறதும் தான், சரீரத்தை பார்த்துக்கிறதும் தான், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறது தான், அதே சமயத்தில் அது உயர்ந்தது பகவானுக்கு நித்திய சேவகன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கண்டிப்பா உணரணும். கிருஷ்ணரை சார்ந்து செயல்பட்டு அப்ப பகவானுக்கு ப்ளீஸ் பண்ணக்கூடிய செயல்களை செய்யறது. மிகப்பெரிய எதிரியான காமத்தை வெற்றி கொள்வோமாக. தனிச்சு நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கிறது, நம்ம இந்த ஜலோட விஷயங்கள் அது வந்து உயர்ந்தது கிடையாது. பகவானை ப்ளீஸ் பண்றதுக்காக இந்த ஜட உலக விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பகவானுக்காக செய்யும்போது அது பெர்ஃபெக்ட் ஆயிடும். சரியா?
இதுதான் நம்ம பார்த்தது 3rd சாப்டர்ல பகவானோட அனுகிரகத்துல 3rd சாப்டர் நம்ம இன்னைக்கு முடிச்சிருக்கோம். மறுபடியும் நாளைக்கு இல்ல மண்டே 4th சாப்டர் நம்ம நல்லபடியா பார்ப்போம். வாஞ்சா கல்பதருப்பஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய் ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. பரிபூர்ணமா எல்லா அனுகிரகமும் பக்தி மார்க்கத்துல இருக்கிறதுக்கு இந்த கலியுகத்துல ஹியூமன் லைஃப்ல நமக்கு கிடைச்சிருக்கு. நல்லபடியா அதை நம்ம கையில எடுத்துப்போம். நல்ல சாண்டிங் பண்ணுவோம். பக்தியில நல்லபடியா ஈடுபடுவோம். ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் எதுவும் சொல்லணும் அப்படின்னா அவசியம்